ரொம்ப கம்மி இன்கிரீடியன்ஸில் ரொம்ப கம்மி காசில் எந்த பேக்கிங் எசென்ஷியல்ஸ் இல்லாமல் சிம்பிளாக பட்ஜெட் கேக் எப்படி செய்யறது பார்க்கலாம். 2 எக்கில் வெனிலா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிவிட்டு பவுடர் சுகர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக பீட் பண்ணிட்ட அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மெல்டட் பட்டர் ஆட் பண்ணால் போதும். ஸ்பாட்டியூலாவில் மிக்ஸ் பண்ணி சைடில் வச்சுக்கோங்க. 1/2 கப் மைதாவில் பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சு வெட் இன்கிரீடியன்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறம் பாலும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பேக்கிங் பேன் இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற ஸ்டீல் பாத்திரம் எடுத்துக்கினாலே போதும். ரவுண்டாக இருக்கிறது இல்லை டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் கிரீஸ் பண்ணி பேக் பண்ணி எடுத்திங்கன்னா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கேக் நல்லா ஆறிட்ட அப்புறம் 2 ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன். விப்பிங் க்ரீம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 1/4 கப் இருந்தாலே போதும். இந்த கேக்குக்கு விப்பிங் க்ரீம் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ் நல்லா மீடியம் ஸ்பீட்லையும் பவுடர் சுகர் அதுக்கப்புறம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஹை ஸ்பீடில் நீங்கள் பீட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு க்ரீம் வந்துட்டு பீக் கன்சிஸ்டன்ஸில் வந்துடும். இதை வந்து ரொம்பலாம் ஃபினிஷிங் எஃபெக்டாலும் கொடுக்காம ஜஸ்ட் விப்பிங் க்ரீம் அப்படியே அப்ளை பண்ணி நல்லா கொஞ்சம் ஈவன் பண்ணிவிட்டு செரிஸ் வச்சு மின்ட் லீவ்ஸ் வச்சுட்டிங்கன்னா சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பர்த்டே கேக் ரெடி ஆகிடும்.